வெட்டிக்கு தான் போக போறோம். வாங்க போலாம். உள்ள இறங்கி நிறைய பசங்களை கூட்டுறாங்க. வாங்க தருணே டக்குனே வா போலாம். ரொம்ப கஷ்டமா இருக்குது. எப்படியோ 2 கொயக்கா வெட்டி ஆடி எடுத்துட்டு வந்துட்டோம். பாருங்க 2 கொயக்கா நல்லா பைத்துக்குது சொக்கதேவமா. இது அரிஞ்சு சாப்பிட போறோம். வாங்க பார்க்கலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கொயக்கா ஒடிக்க போறோம். ஒடிக்கலாம். ஸ்ட்ராங்கா இருக்கின்றன கொயக்கா, அதனால உடஞ்சி ஒரு பீஸு கீ வீந்துருச்சு. கஷ்டம் போயிடுச்சு. ஆனாலும் அதை எடுத்து கைவி சாப்பிட போகிறோம். பாருங்க சாப்பிட்டோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. சாப்பிப்போம். அந்த ஒரு பொண்ணு சாப்பிட்டு பாருங்க. அதான் கஷ்டப்பட்டு அத்திச்சியா போய் சாப்பிடுங்கப்பா.